இதுக்கு முன்னாடி எனக்கு 3 இயர்ஸாக வீசிங் இருந்துச்சு. இப்போ வந்து ஆர்ஜே ஹாஸ்பிட்டல் மூலிமா இந்த மருந்து சாப்பிட்டு க்யூர் ஆகிடுச்சு. எனக்கு வந்து இப்போ 2 months ஆகுது நான் மருந்து எடுத்து. அவங்க சொன்னபடி அந்த மருந்தை கரெக்டான முறையில் எடுத்துக்கங்க, அந்த ப்ராப்ளம் எல்லாமே டோட்டலாக க்யூர் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வந்து எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுத்த அந்த டாக்டர் ப்ளஸ் எல்லாமே இந்த ஆர்ஜே ஹாஸ்பிட்டலோட எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன். தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். ஆர்ஜேஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல் 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.